கொல்கத்தாவில் உள்ள ஒரு ஹோட்டலில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் 14 பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவத்தை அடுத்து பிரதமர் நரேந்திர மோடி பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிதியுதவி வழங்கப்படும் என்பதை அறிவித்துள்ளார். திங்கள்கிழமை அதிகாலை நடந்த இந்த விபத்து பல அடுக்கு கட்டிடத்தை வேகமாக சூழ்ந்ததால் பலர் உள்ளே சிக்கிக் கொண்டனர். மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி தீ விபத்துக்கான காரணத்தை கண்டறிந்து பாதுகாப்பு விதிமுறைகள் பின்பற்றப்பட்டுள்ளனவா என்பதை மதிப்பிடுவதற்கு முழுமையான விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளார். ஹோட்டலின் தரைத்தளத்தில் ஏற்பட்ட தீ எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்கள் காரணமாக மேல்நோக்கி வேகமாக பரவியது. கடும் புகை மற்றும் கட்டிடத்தை சுற்றியுள்ள குறுகிய சாலைகள் காரணமாக தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்க பல மணி நேரம் போராடினர். இந்த சோகம் நகர்ப்புறங்களில் கடுமையான தீ பாதுகாப்பு நடவடிக்கைகளின் அவசர தேவையை எடுத்துக்காட்டுகிறது. பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு நிதியுதவி வழங்குவதாக பிரதமர் மோடி மீண்டும் உறுதியளித்துள்ளார்.